வணக்கம் நண்பர்களே. ரொம்ப முக்கியமான பிரேக்கிங் நியூஸ் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு. இந்த மாதத்தில் இந்த 4 மாவட்டங்களுக்கு தற்போது வரை விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்குன்ன எந்தெந்த மாவட்டங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு. இந்த மாவட்டங்களில் நேற்றிலிருந்து பெய்து வரக்கூடிய மழையின் காரணமாக இன்றைக்கு பள்ளி மாணவர்களுக்கு மட்டும் விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்குது. இன்னும் கூடுதலான மாவட்டங்களுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. 18 மாவட்டங்களில் மழை இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பொதுவாக தென்மேற்கு பருவமழை காலங்களில் மேற்கு கடற்கரை பகுதியை ஒட்டிய மாநிலங்களில் தான் விடுமுறையும் மழையும் அதிகமாக இருக்கும். ஆனால் இந்த முறை இந்த தென்மேற்கு பருவமழை காலத்தில் வங்காள விரிகுடாவில் மேகக்கூட்டம் ஏற்பட்டிருக்குது, மேகச்சுழற்சி ஏற்பட்டிருக்குது. அதன் காரணமாக தமிழகத்தில் மழை பெய்யுது. 18 மாவட்டங்களில் மழை பெய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா சொல்லப்பட்டிருக்கு. இப்போதைக்கு சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கற்பட்டு இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு மட்டும் பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்குது. கல்லூரிகளுக்கு வகுப்புகள் இருக்கும் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்குது. பொதுமக்களும் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு கேட்டுக்கொள்ளப்பட்டிருக்குது. மீனம்பாக்கத்தில் பார்த்தீங்கன்னா 13 சென்டிமீட்டருக்கு மேலே மழை பெஞ்சிருக்கு. நல்ல ஹெவியான மழை தான். சென்னை முழுக்கவே 5 சென்டிமீட்டருக்கு மேலே மழை பெய்ததாக சொல்லப்பட்டிருக்குது. மாணவர்களும் சரி, பொதுமக்களும் சரி எச்சரிக்கையாக இருக்குமாறு நான் இந்த சமயத்தில் உங்களை கேட்டுக்கிறேன். தகவலை ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ்.